ஹலோ டார்லிங்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்ட்ரீட் ஸ்டைல் மஷ்ரூம் சுக்கா எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு குக்கரில் ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் நார்மல் சன்ஃப்ளவர் ஆயிலும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு சின்ன பட்டை, கல்பாசி, கிராம்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு முழு பூண்டை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணலாம், பட் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் நல்லது குழந்தைங்களுக்கு உடம்புக்கு. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஒரு 2 மினிட்ஸ் அளவுக்கு கொஞ்சம் எண்ணெயில் வறுந்துட்டதுக்கு அப்புறமா நான் ஒரு 3 மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ரொம்ப ப்ரௌனாக வதங்கணும்னு இல்லை, நம்ம ஸ்ட்ரீட் ஸ்டைலில் செய்கிறதுனால கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆனாலே போதும். ஸோ அந்தளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நான் ஒரு 250 கிராம் மஷ்ரூமை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறமா குழம்பு மிளகாய் பொடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு சின்ன சிட்டிகை மஞ்சள் பொடி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலரிட்டு நார்மல் பியூர் மிளகாத்தூள் இருக்கும் இல்லையா, சில்லி பவுடர், ரெட் சில்லி பவுடர், அதையும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவையும் ஆட் பண்ணிவிட்டு ஃப்ளேம் ஹைலியே இருக்கட்டும், இல்லைனா மஷ்ரூம் தண்ணி விட ஆரம்பிச்சிடும். ஸோ இது நல்லா குக் ஆகட்டும். ஒரு 10 மினிட்ஸ் அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணால் போதும், விசில் வரணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இது வெந்துட்டு இருக்க டைமில் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஒரு தட்டிட்டு அதுக்கு மேலே ஆல்னு ஒரு சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த வீடியோ போட்டால் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோவையும் சட்டுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்மளோட குக்கரை ரெடியாக இருக்கும், வாங்க போய் பார்க்கலாம். இப்போ குக்கரில் ப்ரெஷர் அடங்கிடுச்சு. 10 மினிட்ஸ் கழித்து இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ நான் திரும்ப ஃப்ளேமை ஹையில் வச்சுட்டு இதை நல்லா ஒரு தடவை கலரிட்டு கூடவே பெப்பர் பொடி நான் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக, அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்க போகிறேன். உங்களோட காரத்துக்கு தக்கன ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப காரமாக இருக்காது, ஸோ நம்பி நீங்கள் ஆட் பண்ணலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கலர்னா தான் மஷ்ரூம் பெப்பரை நல்லா அப்சர்வ் பண்ணும். ஸோ இதை நல்லா கலரிட்டு அது கூடவே ஃப்ரெஷ்ஷாக கொரியாண்டர் லீவ்ஸ் இருக்கும் இல்லையா, அதுவும் மின்ட் லீவ்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து நல்லா ஃபைன் சாப் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் திரும்ப வச்சு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு இதை அப்படியே விட்டுருங்க. மஷ்ரூம் நல்லா ஒன்று சேர்ந்து வரும். ஸோ அவ்வளோதான், நம்மளோட ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எது கூட வேணால் வச்சு சாப்பிடுங்க, பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு நல்ல காரசாரமான ஒரு சைட் டிஷ்ஷாக கண்டிப்பாக இது இருக்கும். இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ இன்றைக்கான டிப் ஆஃப் த டே என்னன்றதை பார்த்துடலாம். இந்த வின்டரில் நம்ம எல்லாருக்கும் நிறைய காஃப் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அடிக்கடி காஃப் வரவங்க ஒரு 5லேருந்து 6 ஆல்மண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ ஆல்மண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, பழைய ஆல்மண்ட் வேண்டாம். இதை ஓவர் நைட் ஒரு ரூம் டெம்பரேச்சரில் இருக்க வாட்டரில் நல்லா சோக் பண்ணி வச்சுருங்க. மறுநாள் காத்தால் எழுந்து அதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி முடிஞ்ச அளவுக்கு சேர்க்காதீங்க, நல்லா ஒரு திக் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா கோர்ஸாக அரைச்சிட்டதுக்கப்புறமா ஹனி, பியூர் ஹனி எடுத்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் டெய்லி ஒரு டேபிள் ஸ்பூன் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட ஸ்கின்லேருந்து உங்களோட உடம்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அண்ட் காஃப் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதுவுமே போயிடும். குழந்தைங்களுக்கு இதை கண்டிப்பாக கொடுத்துட்டு வாங்க, அவங்களுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி இல்லை இன்ட்ரெஸ்டிங்கான டிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.